சிக்கன்ல நெறைய வெரைட்டி டேஸ்ட் பண்ணிட்டோம். வேற என்ன புதுசா இருக்க போதுன்னு யோசிக்கிறீங்களா? இந்த சிக்கன் கறி ரொம்பவே டிஃபரெண்ட்டா இருக்கும். செம்ம ஸ்பைசியா, அட்டகாசமா இருக்கும். ஈஸியா சமைச்சிடலாம். வெல்கம் பேக் டு சுகிஸ் கிச்சன். புரியலீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னேங்க. அவ்வளவுதான். சிக்கன்ல மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து அதை கோட் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் தனியா வச்சிடுங்க. மசாலா அரைக்கிறதுக்கு காஞ்ச மிளகா, காஷ்மீர் மிளகா, நான் வந்து காஷ்மீர் மிளகா கலருக்காக சேர்த்துருக்கேன். இல்லைனாலும் பரவாயில்ல. தேங்காய், கசகசா, மிளகு, சாய்ஜீரா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜாவித்ரி, பட்டை இலை, தயிர், மஞ்சத்தூள் சேர்த்து ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணாதாங்க க்ரீமியாக இருக்கும். இந்த சிக்கனை நம்ம 3 ஸ்டேஜாக குக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மசாலா டேஸ்ட் இறங்கும், அதுக்கப்புறமா தக்காளியோட டேஸ்ட் இறங்கும், அப்புறமா அந்த மேஜிக் மசாலா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவோட டேஸ்ட்டும் இறங்கும். லாஸ்ட்டாக எல்லாம் மிக்ஸ் ஆகி அந்த ஸ்பைசினஸ் டேஸ்ட்டு உங்களுக்கே அந்த வாசனையில் தெரிஞ்சிடுங்க. உங்களை மாதிரியே சிக்கனை டிஃப்ரெண்ட்டாக சமைக்கணும்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேட்டிவ்ஸ் இல்லை கொலீக்ஸ் யாராவது விருப்பப்பட்டாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த சிக்கன் கறியை சப்பாத்தி இல்லை சாதத்தோட ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுங்க. எப்படி இருந்ததுன்னு முடிஞ்சா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். என்னன்னு கேட்குறீங்களா? அதாங்க லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைபு, காமெண்ட்ஸு.